இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, டாமினாரில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஃபியூயல் கேஜ் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அது என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கலத்தி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தேன். டேங்க் கழட்டுறது எப்படி அப்படிங்கிறது வீடியோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டேங்க் எப்படி ஆக்சுவலாக கலத்தணும் அப்படிங்கிறத எல்லாமே கழட்டிட்டு பார்த்திங்கன்னா, டேங்க்கோட ஃப்ளோட்டுக்குள்ளே கலந்து கிடந்துச்சு. நான் அதுதான் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். பட் ஃப்ளோட் கம்ப்ளைண்ட் இல்லை. இது டேங்கோட கேப் எல்லாமே கழட்டியாச்சு, சென்சார்ஸ் எல்லாத்தையுமே கழட்டியாச்சு. ஆக்சுவலாக என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இதுதான் ஃப்ளோட் லெவல் பார்க்கக்கூடிய ஒரு இதில் வந்துட்டு கீழே வந்துட்டு ஒரு காப்பரில் ஒரு சின்ன டாட் மாதிரி இருக்கும், மேலே ஒரு டாட் இருக்கும். இந்த ரெண்டு டாட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடியது தான் இந்த லைன்ஸு. இதில் நம்ம வச்சு பார்க்கும்போது தான் என்ன இருந்துச்சு பார்த்திங்கன்னா, பழசு அந்த பெட்ரோல்லாம் போய் அடைச்சி அந்த காப்பர் வந்து டச் ஆகாமல் ஒரு சின்ன கேப் மாதிரி ஒன்று விழுந்திருக்கு. ஃபியூயல் இதை வந்து கழட்டிட்டு இதை மட்டும் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். கனெக்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு கில் ஸ்விட்ச் ஆன் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபியூயல் மோட்டர் ஓடிச்சுன்னா அது வந்து எரிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கழட்டிட்டு இந்த ஃபியூயல் கேஜை வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணேன். இந்த ஃப்ளோட்டை தனியாக கழட்டிட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ கீழே போடுற பாருங்கள், பெட்ரோல் காட்டில் இப்போ திரும்ப இந்த ஃப்ளோட் லெவல் இருக்குது பார்த்திங்களா, இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு திரும்ப போடலாம். இப்போ 2 பாயிண்ட் காட்டுது பார்த்திங்களா. இப்போ திரும்ப இந்த ஃபியூயல் லெவலை திரும்ப தள்ளி வச்சுக்கலாம். இப்போ போடலாம். இப்போ ஒர்க் ஆகலை. எதுக்கு ஒர்க் ஆகலைன்னு பார்த்திங்கன்னா, இந்த ரெண்டும் டச் ஆகணும், நல்லா டச் ஆகணும். புரியுதா? நல்லா டச் ஆகணும்னா மட்டும்தான் கிளியராக உங்களுக்கு காட்டும். இது வந்து மேலே தள்ளி இருக்குது, புரியுதா? இதை நம்ம வளைச்சி நல்லா டச் ஆகிற மாதிரி போடணும். இதை கழட்டிட்டு திரும்ப இந்த பின் இருக்குல்ல, இந்த பின்னை இந்த இடத்துல உள்ளே வளைக்கிற மாதிரி வளைச்சிட்டு போடணும். நல்லா டச் ஆகும். அப்படி டச் ஆகும்போது நம்மளுக்கு பெட்ரோல் கேஜ் நல்லா காமிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அழுத்தி விட்டுட்டேன். இப்போவும் காட்டல. இப்போ பாருங்கள், அப்படியே இருங்க. நான் மொபைலை கீழே வச்சுட்டு இருப்பேன். இப்போ அழுத்தி பிடிச்சிருக்கிறதுனால காட்டுதா? இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சா போதும். அது மாதிரி இந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ரஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது. மோட்ரு இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லாமே தூசி தான். இதுலேயும் ஃபியூயல் ஃபில்டரில் எவ்வளோ ரஸ்ட் இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம இதிலலாம் எவ்வளோ ரஸ்ட் இருக்குது. இதெல்லாம் பெட்ரோல் நம்ம டேங்குக்குள்ளே இருக்கக்கூடிய ரஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். டேங்கோட மோட்ரு ஃபியூயல் பம்ப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் சென்சார்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது, கீழே இருக்குது. இனிமேல் நம்ம இதுக்குள்ள இருக்க ஃப்ளோட்டை எடுக்கணும். ஃப்ளோட்டை எடுக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன கொக்கி மாதிரி வச்சுருக்கேன். இந்த கொக்கியை உள்ளே போட்டு ஃப்ளோட்டு ஃபஸ்ட்டு எங்கே இருக்குங்கிறத நம்ம ஃப்ளாஷ் அடித்து பார்த்துக்கலாம். தெரியும் நினைக்கிறேன். ஃப்ளோட்டு உள்ளே கலந்து கிடக்குது. எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமான டஸ்ட்டு இருக்குங்க. ஃப்ளோட்டை எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொக்கி போட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டா போதும். ஃப்ளோட் பார்க்க அந்த லெவலர் வந்துட்டு இதுதான். உள்ளே எவ்வளோ டஸ்ட்டு கிடக்குதுன்னு பாருங்கள். என்றைக்காச்சும் ஒரு நாள் ஃபுல்லாக கழட்டி க்ளீன் பண்ணுவேன். அன்றைக்கி உங்களுக்கு இதையும் ஒரு வீடியோ போடுறேன். இதுதான் ஃப்ளோட் லெவல், ஓகேவா? இந்த ஃப்ளோட் லெவலை தான் நம்ம அதில் கனெக்ட் பண்ணோம். இந்த ஃப்ளோட் லெவலில் வந்து வெளியே இருக்கட்டும், மண்ணில் இதுலேயும் படாமல். பார்த்திங்கன்னா, டேங்க் எல்லாமே கழட்டி போட்டுருக்கணும். இனி அவ்வளோதான். நம்ம இந்த கம்பியை மட்டும் கழட்டி நல்லா வளைச்சி போட்டுட்டோன்னா நம்மளுக்கு ஃபியூயல் கேஜ் ரெடி. அப்புறம் உங்களுக்கு மாட்டுறதையும் காட்டிடுறேன். ஓகே, இப்போ கழட்டிட்டு நான் திரும்ப க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு கரெக்டாக மாட்டிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். ஒரு கேஸ் தான் வீடியோ எடுக்கணும், ஸோ உங்களுக்கு அதை காட்ட முடியாது. இதுதான் ஆக்சுவலாக இதுதான் ஃப்ளோட் லெவலு. இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட். இங்கே போச்சுன்னா ஃபுல் டேங்கு, இங்கே போச்சுன்னா ஆஃப் டேங்கு, ஓகேவா? இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட். இதை மட்டும் நீங்கள் கிளியராக பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். வேறு எந்த பிரச்சனையும் வராது உங்கள் வண்டியில். இதை மட்டும் நான் கம்பியை வளைச்சி கிளியராக போட்டேன்னா இப்போ என் வண்டியில் ஃபியூயல் கேஜ் கிளியராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, இந்த மாதிரி தான் ஃபியூயல் கேஜ் கிளியர் பண்ணி போடுறது. ஃபியூயல் கேஜ் எரர் காட்டுச்சுன்னா டிஜிட்டல் மீட்டரில் இந்த ஒரு எரர் மட்டும் தான் வர, வேறு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ குவாலிட்டி நீங்களே உங்கள் வீட்டில் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். நான் இப்போ க்ளீன் பண்ணி கிளியராக போட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, அதுக்கெலாம் கிளியராக கழட்டி வளைச்சி போட்டுட்டேன். இப்போது எப்படி இருக்குது? இந்த லெவலில் வச்சுருக்கேனா பாருங்கள், 2 பாயிண்ட் காட்டுது. இப்போ கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன். இப்போ 4 பாயிண்ட் காட்டுது. நம்ம கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். இப்போ ஃபுல் டேங்க்கு 1 பாயிண்ட் கம்மியாக காட்டுது. நம்ம ஃபுல்லாக தள்ளி வைக்கலாம். ஃபுல் டேங்க் காட்டுது. இப்போ நம்ம ஃபியூயல் கேஜை கிளியராக ரெடி பண்ணிட்டோம், வளைச்சி போட்டோம். இந்த கம்பி இந்த இடத்துலையும் வளைச்சி போட்டிருக்கேன், கிளியர் ஆகிடுச்சு. இனி ஃபியூயல் இதை எடுத்து மாட்டி இது பண்ண வேண்டியதான்.